நம்ம பார்க்க போகிறது ஆப்பம் வித் வெஜிடபிள் ஸ்டியூ. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி டெலிஷியஸ் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலர் அப்டேட்டுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ மாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இங்கே நான் 2 கிளாஸ் பச்சரிசி, 3 கிளாஸ் புழுங்கரிசி, 2 ஸ்பூன் உளுந்து, கொஞ்சோண்டு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். நான் 3 கிளாஸ் புழுங்கரிசியில் 1 கிளாஸ் ரெட் ரைஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் ரெட் ரைஸ் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன அப்பமோட கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் ஹெல்த்தி. இப்போ நம்ம பார்த்த பொருட்கள் எல்லாத்தையும் நான் 1 மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் நல்லா திக்காக அரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சா போதும். இந்த மாவை நம்ம பணியாரத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதனால தான் நான் திக்காக அரைச்சிருக்கேன். நீங்கள் ஆப்பத்துக்கு மட்டும் அரைக்கிறீங்கன்னா உங்களுக்கு தேவையான தண்ணி ஊற்றி அரைச்சிருங்க. இப்போ அரைச்ச மாவை ஓவர் நைட் புளிக்க வச்சுருங்க. நான் நேற்று அரைச்ச மாவு இப்போ காலையில் ஆப்பம் சுடுறதுக்கு எடுத்திருக்கேன். இப்போ திக்கான மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்றேன். தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கே கரைச்சா போதும், கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். நான் இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஆப்பம் எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஆப்பம் சுடுறதுக்கு உங்களுக்கு ஆப்ப சட்டி வேணும். இப்போ ஆப்ப சட்டி சூடானதுக்கப்புறம் நான் 2 கரண்டி மாவு ஊற்றி நான் இப்படி பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப்பம் ஷேப்பில் வந்துடும். நல்லா சைடில் ஸ்ப்ரெட் ஆகணும், நடுவில் திக்காக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி வச்சு மூடிடுங்க. 2 நிமிஷம் கழிச்சு லிட் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ஆப்பம் ரெடி, நம்ம அதை அப்படியே எடுத்துடலாம். ஆப்பத்தை திருப்பிலாம் போடக்கூடாது, நம்ம மூடி வச்சு குக் பண்ணனால மேலேயும் குக் ஆகிருக்கும். இப்போ ஆப்பம் ரெடி. அடுத்து வெஜ் ஸ்டியூ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வெஜ் ஸ்டியூ பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். நான் ஒரு கப்பில் கோகோனட் மில்க் திக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆனியனை வந்து நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 1/2 கப் வெஜிடபிள், நான் இங்கே கேரட்டு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் 4 பச்சை மிளகா, அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் தாளிப்புக்கு கருவேப்பிலை, ஜீரகம். நான் இங்கே ஸ்டியூக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் யூஸ் பண்ணி என்ன சமையல் செஞ்சாலும் அதில் தேங்காய் எண்ணெயில் சமைங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இங்கே தேங்காய் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டுறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு வதக்கிடலாம். ஸோ இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். ஸ்டியூ வந்து ஒரு சிம்பிள் ரெசிபி. யூஸ்வலாக ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ தேங்காய் பால் எடுத்து அதில் சர்க்கரை சேர்த்து அதை ஆப்பத்துக்கு வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் சுகர் சாப்பிடக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஸ்டியூ வச்சு சாப்பிட்லாம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. நான் இப்போ காய் சேர்த்துட்றேன். நான் இங்கே கேரட்டும் பச்சை பட்டாணியும் சேர்க்குறேன். நீங்கள் இதோட பீன்ஸு, உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். இதே ஸ்டியூ வந்து நீங்கள் சிக்கன்லேயும் பண்ணலாம். இப்போ நான் ஸ்டியூவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்றேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குங்க. ஸ்டியூக்கு வந்து மசாலான்னு எதுவும் பெருசாக தேவையில்லை, நம்ம பச்சை மிளகார இருக்க காரம் தான். நான் வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. கரம் மசாலா போட்டு நல்லா காயை நல்லா வதக்கிடுங்க. ஸோ இப்போ இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு வந்து நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறேன். நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறனால நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. ஜஸ்ட் அந்த காய் வேகிற அளவுக்கு மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றி காயை வேக விடுங்க. இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. நான் தேங்காய் பால் சேர்த்துட்றேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப கொதிக்கலாம் விட்டுறாதீங்க, உடனே இறக்கிடுங்க. இப்போ நான் தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவேன். தேங்காய் பால் வந்து திக்கான தேங்காய் பாலாக எடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ 1 நிமிஷம் நான் அடுப்பில் வச்சு அப்படியே இறக்கிடுறேன். இப்போ ஸ்டியூ ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா டெலிஷியஸ் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்.